பிரியமானவர்களுக்கு பிரியமுடன் அமர் மகேந்திரன். நம்ம மதுரை திருமங்கலம் பக்கத்தில் திரளி அப்படின்ற இடம், அதாவது திருமங்கலம் பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்திருக்கு. அது பக்கத்தில் ஒரு ஏக்கர் ரோட்டு மேலே சேல்ஸுக்கு இருக்குது. விருப்பம் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருமங்கலம், மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸு, அன்னை ஃபாத்திமா காலேஜ் அது பக்கத்தில் இருக்குங்க. இதோட அந்த கூகுள் இமேஜ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இடம் இருக்கிற இடத்த மார்க் பண்ணி ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர்கிட்ட இருக்குது, அதாவது 96 சென்ட் அந்த மாதிரி இருக்குது. அதோட பட்டா தான் நம்ம பார்க்குறது. திரளி அப்படின்னு சொல்லி ஒரு இடம், அந்த இடத்துல தான் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது, ஃபாத்திமா காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிளேஸு, நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது அந்த பிளேஸ். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தோட எஃப்எம்பி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 29 அடி வருது. அப்படி பின்னால் போய் கொஞ்சம் நல்லா பெருசாக இடம் வந்து நல்லா விரிவாக இருக்குது. ஸோ இந்த எஃப்எம்பி பாருங்கள், அந்த இடத்தோட அமைப்பு பின்னால் போக போக அகலமாக இருக்குது. ஸோ